ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்திலம் சேனல். நித்திலம் சேனலில் இன்றைக்கி வந்து கருப்பு உளுந்தை வச்சு சூப்பரான இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல வந்து ஒரு கடாயில் கருப்பு உளுந்து 1 கப் எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேங்க. ரொம்பவும் நல்லது. அது தோலோடு சாப்பிட்றதுனால அந்த தோலில் நிறைய சத்து இருக்குது. அதனால் கருப்பு உளுந்தாக எடுத்துக்கிறேங்க. இதை வந்து வறுக்கும்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிறேங்க. ஒரு 4 நிமிஷம் ஆகுமே நல்ல வாசனை வரும். அந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இது ரொம்ப நேரம் கரிக்கிறாமல் வறுத்துக்கிறேங்க. நல்லா வாசனை வர வறுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி நல்ல வாசனை வருது. இந்த மாதிரி இருக்கும்போது இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இட்லி பொடி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து அதே கப்பில் 1 கப்பு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்ததும் அடுப்பை வந்து மீடியமாக வச்சு வறுத்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுபட்டதும் இதை எடுத்துக்கலாம். அடுத்து அதே கப்பில் 1/4 கப்பு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளோட சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு வந்து நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வறுக்கும்போது படபடன்னு பொரியும். அந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிறேங்க. அடுத்து 1 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு தண்ணி இல்லாமல் தான் சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்லேயே வச்சு வறுத்தோம்னா நல்லா மொறுமொறுப்பாயிரும். கையில் எடுத்து அமுக்கும் போதே நல்ல மொறுமொறுப்பாயிரும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி உடையணும். இதை எடுத்து அதே பிளேட்டில் கொட்டிக்கலாம். அடுத்து வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவு வேணுமோ அந்தளவு சேர்த்துக்கிறேங்க. நான் குண்டு வத்தல் சேர்த்துருக்கிறதுனால அது நல்லா காரம் எடுக்கும். அதனால ஒரு 10 மிளகாய் சேர்த்துருக்கேன். வத்தல் வறுக்கும்போது நெறி ஏறும். அதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வறுத்திங்கன்னா நெறி ஏறாது. எல்லா பொருட்களுமே நல்லா வறுத்துட்டு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுருக்கேன். இது கூட ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு பச்சையாக சேர்த்து அரைக்கும்போது இந்த பொடி வந்து கெட்டு போகாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் போட்டு வதக்கிக்கிறேங்க. ஒரு சில பேருக்கு பச்சை வாசனை பிடிக்கலைட்டினால் அதில் சேர்த்துருக்க ஃப்ளேவரே தெரியாத அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து 1/2 டீஸ்பூன் பெருங்காய பவுட்ரு, 1/2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இட்லி பொடி வந்து ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி அரைச்சிக்கிறேங்க. நான் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஏர் போகாத பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஃப்ரிட்ஜில் வேணாலும் வச்சுக்கலாம், வெளியில் வேணாலும் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை நித்திலம் சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். நித்திலம் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.